நாள்பட்ட இருமல் நோயால் கஷ்டப்படுறீங்களா? இருமல்னால் உங்களோட தூக்கம் கெடுதா? சில சமயம் இருமும்போது நெஞ்சிலேருந்து கோலை வரும். அப்படி இருமும்போது நம்ம வாமிட் வர மாதிரி ஒரு சென்சேஷன் நமக்கு கொண்டு வரும். ஸோ இதெல்லாம் நிறைய நோயினாலையில் இருமல் வருது. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆர்டிரோஸ்கிலோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, இரத்த குழாய் அடைப்பு. ஸோ இதுக்கு ஒரு லேகியத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவைப்படுற ஒரு மூலப்பொருள் பார்த்திங்கன்னா சைனோடான் டாக்டேலான்னு சொல்லுவோம், அருகம்புல். இந்த அருகம்புல் நார்மலாக நிலத்தில் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு ரோடு சைடு கூட நிறைய நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்படி கிடைக்கிற இந்த அருகம்புல்லை வச்சு ஒரு நல்ல லேகியம் செஞ்சு நம்மளோட கபத்துக்கு, அதாவது சளிக்கு, ஹார்ட் அட்டாக்கு, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ரெமெடி நாம் பார்க்க போகிறோம். ஸோ இப்படி கலெக்ட் பண்ண அருகம்புல்லை ஒரு அம்மிக்கல்லில் போட்டு நல்லா இடிக்கணும். அதை ஓரளவுக்கு இந்த மாதிரி அம்மிக்கல்லில் போட்டு நல்லா ஒன்றா பதிய இடித்து, நல்லா இந்த மாதிரி ஒரு ஒன்றா பதியாக இடிக்கப்பட்ட அந்த சக்கையை நம்ம லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம்னா சாறு கிடைக்கும். இதான் பாருங்கள் சாறு. இது அதை புழிஞ்சு எடுத்த அந்த வேஸ்டேஜ் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி புளியும் போது நமக்கு அந்த சாறு முழுமையாக கிடைக்கும். இப்படி எடுத்த அருகம்புல் சாறு ஒரு 1.5 லிட்டர் சாறு நமக்கு தேவைப்படும். இந்த லேகியத்துக்கு மூலப்பொருளே இந்த அருகம்புல் சாறு தான். ஸோ இது கூட என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, பால், நம்ம நார்மலாக ஒரு நாட்டு மாட்டு பசும்பால் ஒரு 1.5 லிட்டர் பால் தேவைப்படும். அதுக்கப்புறம் நெய், கடைச்சரக்கு நெய் ஒரு 1/4 லிட்டர், அந்த அளவுக்கு ஒரிஜினல் நெய்யாக பார்த்து. அப்புறம் தேன் ஒரு 1/4 லிட்டரு. அடுத்து நம்ம டிஸ்பிளேல போட்டிருக்கோம் இந்த சாறு. சுக்கு, மிளகு, திப்பிலி, கிராம்பு, தாளிச்ச பத்திரி, அத்திப்பழம், பரங்கப்பட்டை, தாண்டிக்காய். ஸோ இது எல்லாமே நம்ம நாட்டு மாட்டு மருந்து கடையில் ஒவ்வொன்றும் தலை 20 கிராம் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இப்படி ஒவ்வொன்றும் கலெக்ட் பண்ண 20 கிராம் இது 2வது சரக்காக வச்சுக்கோங்க. அடுத்து 3வது சரக்குன்னு நாம் பார்த்தோம்னா ஏலரிசி 10 கிராம், ஜாதிக்காய் 10 கிராம், ஜாதிபத்திரி 10 கிராம், சீரகம் 10 கிராம், கொத்தமல்லி 10 கிராம். இது 2ஆம் நிலை சரக்கு. 3ஆம் நிலை சரக்குன்னு நம்ம பார்த்தோம்னா இது திராட்சை பழம் 50 கிராம், அமுக்கரா கிழங்கு 50 கிராம், நிலப்பனை கிழங்கு 50 கிராம், தண்ணீர்விட்டான் கிழங்கு 50 கிராம், கோரக்கிழங்கு 50 கிராம். அடுத்து பார்த்தோம்னா பனவெல்லம் 1 கிலோ. அடுத்து நம்ம சொன்ன மாதிரி முன்ன சொன்ன மாதிரி தேன் ஒரு 1/4 லிட்டர் நம்ம எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நெய் ஒரு 1/4 லிட்டர் எடுத்துருக்கோம். அப்புறம் நல்லா தண்ணி சேர்க்காமல் இடித்து புழிஞ்ச அந்த அருகம்புல் சாறு 1.5 லிட்டரு. அதுக்கப்புறம் நம்ம பார்த்த அந்த கடைச்சரக்கு எல்லாத்தையுமே நம்ம இளம் வறுப்பாக வறுத்து அதை நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம பொடியாக்கி வச்சுருக்கோம்.